ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சில டிப்ஸ் தான். அதாவது பேச்சுலர்ஸாக இருந்தால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. நம்ம வீட்டில் இருந்தால் இந்த வேலைலாம் எதுவும் நம்ம பார்க்க தேவையில்லை, நம்ம சமைச்சிக்க தேவையில்லை. நம்ம சமைச்சதுக்கப்புறம் அந்த பாத்திரமெல்லாம் விளக்க தேவையில்லை. அது செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் லேடிஸ் இருப்பாங்க. முக்கியமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அம்மா இருப்பாங்க, கல்யாணமாக இருந்தால் பொண்டாட்டி இருப்பாங்க. இப்படி பார்த்திங்கன்னா வீட்டில் அந்த கிச்சன் பக்கமே ஆம்பளைங்க நுழையவே மாட்டாங்க. ஆனால் பேச்சுலராக இருக்கப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நம்ம பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தினமும் இத்தனை சாமானும் நான் கழுவிட்டு தான் இருக்கேன். அதை இன்றைக்கி vlog-ஆ போடலாமே சொல்லி நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவை முழுக்க பாருங்கள். உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது உங்கள் லைஃப்க்கு அது பெரிதும் உபயோகமாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நான் இருக்கிறது அபுதாபி. இங்கே அபுதாபியில் நான் இருக்க ஃப்ளாட்டில் காமன் கிச்சன் தான். இந்த கிச்சனில் தான் எல்லோரும் சமைச்சிப்பாங்க, எல்லோரும் பாத்திரம் கழுவிப்பாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த வாஷ் பேசின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு இருக்குது, ரெண்டு குழி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி வாஷ் பேசின் இருக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எம்டியாக வச்சு அதில் நம்ம நல்லா சாமானை போட்டு தேய்க்கிறதுக்கு வசதியாக இருக்குது. நம்ம அந்த சாமானை தேய்ச்சதுக்கப்புறம் அதை அடுத்ததில் வைக்கிறதுக்கும் வசதியாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். முக்கியமாக இந்த சாமான் கழுவுறப்ப நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாப்பாடெல்லாம் மிச்சம் இருக்கும் பாருங்கள். அந்த கருவேப்பிலை, அந்த பச்சை மிளகா, இந்த தக்காளி இதெல்லாமே பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்கும் பாருங்கள். அது நம்ம சாப்பிட்ட கையோட வாஷ் பேஷனில் போடுறதுக்கு முன்னாடி அதை எடுத்து நம்ம டஸ்ட்பினில் போட்டுடணும். அதை அப்படியே நம்ம போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்மெல் நிறைய வர ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா அது நல்லதுக்கு இல்லை. அதையும் தாண்டி நீங்கள் சாப்பிட்ட கையோட அந்த பாத்திரத்தெல்லாம் விலக்கி வச்சுடுறது நல்லது. ஏன்னா அப்படியே விட்டுட்டிங்கன்னா நிறைய பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கழுவுறப்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். இங்கே பார்த்திங்கன்னா எனக்கு டைம் இருந்தால் நான் உடனே கழுவிடுவேன். டைம் இல்லாதப்போ என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாஷ் பேஷனுக்கு கீழேயே ஒரு கப்போர்டு இருக்குது, அதில் நான் வச்சுடுவேன். அதுக்கப்புறம் எப்போ டைம் இருக்கோ நான் அப்போ கழுவிப்பேன். அதனால் பார்த்திங்கன்னா அதில் அந்த ஃபுட் வேஸ்ட் எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சிட்டு தான் நான் வைப்பேன். அப்படி வச்சா தான் நம்ம அதுக்கப்புறம் கழுவுறப்ப நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப ஒட்டிக்கிட்டு போயிடும். அதுக்கப்புறம் தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். தண்ணி ஊற்றுறதுனால அது கொஞ்சம் நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. அதையும் தாண்டி அந்த ஃபுட் வேஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுனால நமக்கு அந்த ஸ்மெல்லும் குறையும். ஸோ இல்லைன்னா பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இங்கே நான் இந்த சாமான்லாம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த லிக்விட் பார்த்திங்கன்னா டிஷ்வாஷர் லிக்விட் தான். அது லெமன் ஃப்ளேவர் நான் வாங்கியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப் விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் பிடிச்சி அதுக்கப்புறம் தேய்க்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா அழுக்கு போகுது. உங்களுக்கு அந்த அலுமினியம் பாத்திரமெல்லாம் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாகவும் ஆகுது. அதையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அதையும் தாண்டி இன்னும் அயன் ஸ்பாஞ்ச் இருக்கும் பாருங்கள், அந்த ஸ்பாஞ்சும் யூஸ் பண்ணால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிருக்கும் ஒரு சில நேரத்தில். அதெல்லாம் கூட உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு வாஷ் பண்ண முடியும். இல்லைன்னா நார்மல் ஸ்பாஞ்சில் அது வாஷ் பண்ண முடியாது. அதனால் நான் 2 ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி தான் எல்லாத்தையுமே நான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். அதையும் தாண்டி இந்த அலுமினியம் பாத்திரம் எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே கருப்பு கருப்பாக மாறிடுது இந்த அடுப்பில் வைக்கிறப்ப. அதை நம்ம டைம் எடுத்து நம்ம வாஷ் பண்ணால் அதுவும் நம்ம வெள்ளையாக மாற்றலாம். பட் அந்தளவுக்கு எனக்கு டைம் இல்லை. ஸோ ஜஸ்ட் நான் க்ளீன் பண்ணிவிட்டு நான் விட்டுடுவேன். அந்த கலர் அந்த கருப்பு இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் அப்படியே தான் நான் வச்சிடுறேன். ஸோ இந்த பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பாஞ்ச் எல்லாமே நல்லா நீங்கள் கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் எக்ஸஸாக இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் நல்லா பிழிஞ்சு விட்டுடுங்க. பிழிஞ்சிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வச்சு மூடி வைக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இன்செக்ட்ஸ் நிறைய ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். எனக்கு பார்த்திங்கன்னா இங்கே நான் தயிர் வாங்குவேன். அந்த டப்பா எனக்கு நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த ஒரு டப்பா நான் வாஷ் பண்ணிவிட்டு நான் அதில் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அது பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணாத நேரத்தில் இன்செக்ட்ஸ் எல்லாம் அது அஃபெக்ட் பண்ணாது. அதையும் தாண்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வைக்கிறதுனால உங்களுக்கு ஸ்மெல்லும் வராது. நீங்கள் வாஷ் பண்ணாமல் அப்படியே நீங்கள் உள்ளே தூக்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அழுகி போன வாசனை வரும். அதனால் அதெல்லாம் நீங்கள் பார்த்து பக்குவமாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் தாண்டி இந்த வாஷ் பேஷனில் என்ன அட்வான்டேஜ்னா, இந்த டேப் பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம எப்படி வேணும்னா அப்படி நம்ம திருப்பிக்கலாம். அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது. நம்ம சாமான் கழுவுறப்ப நமக்கு வசதியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பேஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் கூட கிச்சனுக்கு நல்லாயிருக்கும். இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா, இதில் டபுள் பேஷன் இருக்குது. ஆனால் பக்கத்தில் ஸ்ட்ரெயினர் இல்லை. அப்போ ஸ்ட்ரெயினர் இருந்தால் நம்ம அதில் நம்ம பாத்திரம் கழுவிட்டு வைக்கிறப்ப அந்த தண்ணி எல்லாமே வடிகட்டுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டீல் ஸ்ட்ரெயினர் இங்கே இல்லை. ஸோ அதை நான் அந்த கிரானைட் அந்த டாப்பில் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கிரானைட் டாப்பை க்ளீன் பண்ணுற மாதிரி அங்கே ஒரு வைப்பர் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே காமன் தான், வாங்கி வச்சுருக்காங்க. அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு பதிலாக ஸ்ட்ரெயினர் இருந்திருந்தால் இந்த வேலை நமக்கு மிச்சமாகும்.
முக்கியமாக வந்து நான் ஃபீல் பண்ணுறது என்னன்னா, இந்த ஸ்டீல் பாத்திரம் வந்து கழுவுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பட் இந்த அலுமினியம் பாத்திரம் கழுவுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. ஏன்னா அந்த குக்கரு, அந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அடிப்பிடிச்சிடுது. இல்லைனா வந்து கருப்பாக வந்து மாறிடுது. வேறு மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக வேறு இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து தேய்ச்சா தான் அது வந்து க்ளீன் ஆகுது. ஸோ இது வந்து நார்மலாக நம்ம இந்த எலக்ட்ரிக் டிஷ்வாஷர் வந்து இருக்கு இல்லையா, இப்போல்லாம் வாஷிங் மிஷின் மாதிரி அதுவும் வச்சுருக்காங்க நிறைய பேர் வீட்டில். அதிலலாம் பார்த்திங்கன்னா போட்டால் நல்லா க்ளீன் ஆகும்னு நினைக்கிறேன். இந்தளவு கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ அதுக்குமே பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதுக்கேற்ற அந்த வாட்டர் கனெக்ஷன், அந்த டேப் கனெக்ஷன், அந்த செட்டப்லாம் இருந்தால் அது வந்து வாங்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த திருவள்ளூரில் வந்து வசந்த் & கோ வந்து இருக்குது. அப்போ வந்து நான் பைக் எடுத்த புதுசில் பைக் வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு லேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் பக்கத்தில் வசந்த் & கோ இருந்ததுனால அங்கே நான் போயிட்டு நான் கொட்டேஷன் வந்து கேட்டிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐஎஃப்பி அந்த மாடல்லாம் இருக்குது டிஷ்வாஷரில். அது 28,000லேருந்து 35,000 சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பல வருஷமாக அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அது மட்டும் இன்னும் கம்மியாகலை. அது கம்மியான எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுலேயுமே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இருக்குது. நீங்கள் அதில் வந்து எந்த குப்பையுமே போடக்கூடாது. இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லா அந்த ஃபுட் வேஸ்ட்டையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெறும் பாத்திரத்தை மட்டும்தான் நீங்கள் அதில் போடணும். அதையும் தாண்டி அதுக்குன்னு தனியாக நீங்கள் வந்து அந்த டிஷ்வாஷர் லிக்விடு இல்லைனா அந்த பவுடர் ஏதாவது வாங்குற மாதிரி வரும். அது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி தான் வருமே தவிர அது உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் கிடையாது. கொஞ்சம் காசு செலவு பண்ணால் தான் அது உங்களுக்கு வந்து அது கரெக்டாக செட் ஆகும். இப்போ இந்த மாதிரி டிஷ்வாஷரில் வந்து என்ன அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா, நம்ம ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பாத்திரம் வந்து விளக்க தேவையில்லை. அது ஆட்டோமேட்டிக்காக அது நல்லபடியாக க்ளீன் பண்ணிவிடும். ஹாட் வாட்டர்லாம் கூட வரும். நல்லா உங்களுக்கு இந்த பாக்டீரியாலாம் கூட ரிமூவ் பண்ணுற அளவுக்கு அதில் வந்து செட்டப் வந்து இருக்குது. நம்ம கழுவுனா கூட பாக்டீரியா ரிமூவ் ஆகுமான்னு தெரியாது. ஸோ இதெல்லாமே அட்வான்டேஜ். ஆனால் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ரிப்பேர் ஆச்சுன்னா அது ஆல்ரெடி காஸ்ட்லியாக இருக்குது. இந்த மாதிரி காஸ்ட்லியாக இருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் ரிப்பேர் பண்ணுறப்ப இன்னும் கூட உங்களுக்கு அந்த சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் பயங்கரமாக வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹெட்டேக்கெல்லாம் கூட இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு தான் அது வாங்கணுமா வேணாமான்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கழுவுன அந்த பாத்திரம் எல்லாமே பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு பேஸ்கெட் மாதிரி ஒன்று இருக்குது. இந்த காய்கறி பேஸ்கெட்லாம் இருக்கும் பாருங்கள், அதை வந்து தூக்கி போட்டுடுவாங்க. அதில் ஒன்று வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பேஸ்கெட் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. கிச்சனுக்குள்ளே லைட்டும் இருக்குது. இந்த ஷெல்ஃபில் வந்து எல்லாத்தையும் வச்சுக்கலாம். நான் இந்த ஒரு பேஸ்கெட்டில் தான் எல்லாத்தையும் நான் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஏதாவது இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது வந்து ஈஸியாக வந்து நம்ம வடிகட்டிடும் அது ஆட்டோமேட்டிக்காக. உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரமும் சேர்த்து நான் ஒரே இதில் வந்து நான் வச்சுப்பேன். எப்போ தேவைப்பட்டாலும் நான் இதை வந்து நான் எடுத்து நான் யூஸ் பண்ணிப்பேன். இப்போ இதில் வந்து பெரிய பாத்திரம்லாம் கீழே வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த கரண்டி இந்த ஸ்பூன் எல்லாமே போட்டுட்டு தட்டெல்லாம் மேலே வச்சு நான் மூடிட்டு மேலே வந்து அந்த தோசை சட்டி இருக்குல்ல, அந்த தோசை சட்டி வந்து நான் அப்பப்போ நான் வந்து கழுவ மாட்டேன். வெரி ரேர் தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நான் கவுத்தி வச்சுருந்தனால உங்களுக்கு அதில் இன்செக்ட்ஸ் அந்த பூச்செல்லாம் எதுவும் போகாது மேக்ஸிமம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அது வந்து அப்பப்போ கழுவிட்டு இருந்தால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோசைலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டிட்டு போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நான் அப்படியே தான் நான் வச்சிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் சேர்த்து அதில் வச்சுடுவேன். இப்போ இது எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அந்த ஷெல்ஃபில் வந்து வச்சிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கையில் வந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டு நான் இதை வந்து ஒரு கையில் வந்து தூக்கினேன். இது வந்து பிளாஸ்டிக் தான் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் உடஞ்சி போச்சு. ஸோ அது வேறு தேவையில்லாமல் வந்து உடச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி பேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே எல்லாருக்கும் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். அது வேறு பிளாஸ்டிக் தான். இதெல்லாமே நீங்கள் ரீயூஸ் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு வருது. நார்மலாக அது வந்து குப்பையில் தூக்கி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கிறது வந்து நல்லது தான். அதனால் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஷெல்ஃபில் வந்து வச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டு வைக்கிறதுக்கு வந்து அது வாட்டமாக இருக்கும். அதில் ஹேண்டலும் இருக்கும் பாருங்கள், உள்ளே தள்ளுறதுக்கு வெளியில் எடுக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்லேயும் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் காசு கொடுத்தும் வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தான் இந்த ரூம் வந்து க்ளீன் பண்ணாங்க. நிறைய கச்டாஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா தூக்கி போட்டாச்சு. இப்போ வந்து இது வந்து ஃப்ரீயாக இருக்குது. இப்போ இந்த ஷெல்ஃபில் வந்து என்னுடைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுக்கலாம்னு சொன்னதுனால என்னுடைய அந்த பழைய ஸ்டவ்வை நான் வச்சுருக்கேன் அதில். இது வந்து ரொம்ப சின்ன ரூம் தான். பட் அதில் போய் நம்ம நிற்கிறதுக்கு கூட அங்கே வாட்டம் இருக்காது. அந்த டோர் பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு 1.5 feet டோர் தான் அது. உள்ளே வந்து குண்டாக இருக்கவங்க நுழைய கூட முடியாது, அந்த மாதிரி ஒரு டோர் தான் அது. ஸோ இந்த மாதிரி இந்த செட்டப் வந்து இந்த கிச்சனில் வந்து இருக்குது. அதையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு சின்ன கிச்சன்லேயே பார்த்திங்கன்னா 3 அடுப்பு வந்து இருக்குது. 3மே பார்த்திங்கன்னா டபுள் பர்னர் கொண்ட அடுப்பு. அது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா சமைக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த ரூம் வந்து ஃபுல்லாக வந்து ஜனங்க இருப்பாங்க. ஓவராக புகை வந்துடும். ஏகப்பட்ட பிரச்சனை இது. இந்த மாதிரி தான் இந்த ஷேரிங் கிச்சனில் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது இங்கே UAEயில். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டிஷ்வாஷர் லிக்விட் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சும்மா ஒரு ட்ராப் போட்டாலே நல்லா வந்து உங்களுக்கு அழுக்கு வந்து போகுது. ஸோ உங்களுக்கு பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளையாக வந்து கிடைக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ கீப் வாட்சிங் மோர் வீடியோஸ் ஃப்ரம் மை சேனல் பிளேலிஸ்ட். ஸோ see you with another interesting video and have a great day. Bye bye.